நான் உங்கள் அக்ஷய். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பிடிஎஃப் வந்து ஈஸியாக வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ அது வந்து நிறைய அப்ளிகேஷனாக இருக்குது, அது எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் லாங் ப்ராசஸாக இருக்கும். இப்போ இந்த அப்ளிகேஷன் வந்து சின்ன ப்ராசஸ் தான், ஒன்றுமே ப்ராசஸ் இல்லை, ஒரு 2 ஸ்டெப்பில் வந்து பிடிஎஃப் நம்மளுக்கு கன்வெர்ட் ஆகிடும். அந்த மாதிரி ஒரு சின்ன அப்ளிகேஷனை வந்து நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். ஸோ ஆன்லைன் கிளாஸ் இப்போ வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ஆன்லைன் கிளாஸ் தான் போகும், இன்னும் கண்டினியூ ஆகும். ஸோ அதில் வந்து நம்ம வந்து அசைன்மெண்ட்ஸ் எதனா போடுற மாதிரி இருந்தால் பிடிஎஃப் தான் போடணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்காக ஈஸியாக வந்து நம்ம பிடிஎஃப் வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். அதுக்கான அப்ளிகேஷன் தான் இமேஜ் டு பிடிஎஃப். இந்த அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணி இப்படி தான் இன்டர்ஃபேஸ் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி இதில் டவுன்லோட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துனே இருக்கும். ஸோ இப்போ இந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ உள்ளே உங்களுக்கு போனோடனே உங்களுக்கு வந்து ஆட் இமேஜ் ஆர் ஷோ பிடிஎஃப் ஃபைல்ஸ்னு காமிப்பாங்க. ஸோ இங்கே ப்ளஸ் ஐக்கான் மாதிரி உங்களுக்கு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா போதும். கேலரியில் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே அலோவ் பண்ணிவிடுங்க. அலோவ் பண்ணோடனே உங்களுக்கு வந்து எந்த பிக்சர்ஸ்லாம் வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக க்ரியேட் பண்ணணுமோ அந்த பிக்சர்ஸ் எல்லாமே வந்து சும்மா லைட்டாக ஒரு டேப் பண்ணிங்கனாலே வந்து உங்களுக்கு செலக்ட் ஆகிடும். ஸோ அது எல்லாமே ஒரு டன்னுன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டியர் ஷேப்பில் வந்து இங்கே வந்து ஒரு மார்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா வந்து இந்த இதில் டியர் ஷேப்பில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பேப்பரில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணோடனே இங்கே பிடிஎஃப் நேம் கேட்பாங்க, அதெல்லாம் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ இங்கே பிடிஎஃப் நேம் கேட்டிருக்காங்க. ஸோ சும்மா நான் பிடிஎஃப்னு மட்டும் சும்மா டைப் பண்ணிக்கிறேன். ஸோ சும்மா நான் அதை டைப் பண்ணிட்டேன். ஸோ இது பாஸ்வேர்ட் போடுறதுனா போட்டுக்கலாம். ஆனால் இப்போ வந்து நீங்கள் பாஸ்வேர்ட் போட்டிங்கன்னா நீங்கள் இந்த பிடிஎஃப் யாருன்னா சென்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் அந்த பாஸ்வேர்ட் போட்டால் தான் அது ஓப்பன் ஆகும். ஸோ அதால் பாஸ்வேர்ட் போடுறதுலாம் வந்து நீங்கள் வந்து ஓரமாக வச்சுக்கோங்க. நீங்கள் எதனா வந்து ஒரு முக்கியமான ஆஃபீஸ் ஒர்க் அது மாதிரி என்ன பண்ணுறதா இருந்தீங்கன்னா அதுக்கு பாஸ்வேர்டு என்ன யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்கூலில் நம்ம ஒர்க் பண்ணுறபோது வந்து டீச்சர்ஸ்க்கும் அதை எப்படி கொடுக்க முடியும் பாஸ்வேர்டை. ஸோ அதால் அதை வந்து யூஸ் பண்ண வேணாம். ஸோ இதை வந்து அப்படியே கொடுத்துட்டு இங்கே ஓகேன்ற ஆப்ஷன் இருக்கும். ஸோ கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணோடனே ப்ராசஸிங்னு வரும், அது ஃபுல்லாக முடிஞ்சிடும். முடிஞ்ச உடனே ஒரு ஆட் டிஸ்பிளே ஆகும், அது வந்து கேன்சல் பண்ணுறீங்க. கேன்சல் பண்ண பிடிஎஃப்னு போட்டு நம்மளுக்கு வந்து டைமோடு போட்டு அவங்க கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கனாலே போதும். இப்போது அதை வந்து பிடிஎஃப் ரீடரில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த பிடிஎஃப் ரீடரும் வந்து ரொம்பவே நல்லா தான் இருக்கும். இதோடைய இதுவும் வந்து அடுத்த வியூவில் வந்து நான் போடுறேன். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், நான் வந்து ஆட் பண்ண எல்லா பிக்சர்ஸுமே வந்து உங்களுக்கு ஈஸியாக அதுவும் வித்தின் 1 மினிட்ல உங்களுக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.